Hi friends, வணக்கம். Welcome back to Tamil Mitran. Hey, தம்பி கொஞ்சம் செல்லுடா. தல அஜித் சினிமாவில் மட்டும் இல்லாமல் பல துறைகளில் தன்னுடைய கால் தடங்களை பதிச்சுட்டு வராரு. பைக் மற்றும் கார் ரேஸில் ஆரம்பித்து ஏரோ மாடலிங் வரைக்கும் எல்லா துறைகள்லையும் தன்னை ஈடுபடுத்திட்டு இருக்காரு. அந்த வரிசையில் கோயம்புத்தூரில் நடந்துட்டு வர தமிழ்நாடு அளவிலான 45வது துப்பாக்கி சுடும் போட்டியில் கலந்துட்டு இருக்காரு தல அஜித். நடிப்பையும் தாண்டி மற்ற துறைகள்லையும் தலைக்கு ஆர்வம் இருக்கிறத சோசியல் மீடியாக்களில் வைரலாகும் ஃபோட்டோவை பார்த்தாவே தெரிஞ்சிருக்கும். இதை தொடர்ந்து தற்போது தல அஜித் துப்பாக்கி சுடும் போட்டிகள்லையும் பயிற்சிகள்லையும் இருக்கும்போது எடுக்கப்பட்ட பிக்சர்ஸ் வீடியோஸ்லாம் தல ரசிகர்கள் சோசியல் மீடியாவில் வைரலாக ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு அளவிலான 45வது துப்பாக்கி சுடுற போட்டி கோயம்புத்தூரில் கடந்த ஜூலை 28ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 2ஆம் தேதி வரைக்கும் நடக்குது. இதில் கலந்துக்கிறதுக்காக தான் தல அஜித் துப்பாக்கி சுடுவதற்கான பயிற்சியில் ஈடுபட்டிருந்தார் அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு. தோல்வி வெற்றிகளை எல்லாம் கடந்து கிரவுண்டில் இறங்கி விளையாடுறதுக்குன்னே தனி கட்ஸ் வேணும். அந்த வகையில் தல அஜித் தன்னோட கனவுகளையும் நிறைவேற்றிட்டு ரசிகர்களுக்கும் சிறந்த முன்னுதாரணமாக இருந்துட்டு இருக்காரு. சத்தம் போடாதீங்க, சத்தம் போடக்கூடாதுங்க. வாங்கி தான்